வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கேஷுவர் டிராவல்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழரோட பெருமையான, தமிழரோட பொதுமுறையான திருக்குறளை பற்றி பார்ப்போம். அதில் 124வது அதிகாரமான ஒறுப்பு நலன் அழிதல் அந்த அதிகாரத்திலேருந்து குறளை பார்ப்போம். முதல் குறள், சிறுமை நமக்கொழியன் செற்றென்றார் உள்ளி நறுமலர் நாணிய கண் மூ வரதராசன் வகை. இத்துன்பத்திற்கு நமக்கு விட்டு தொலைவில் உள்ள நாட்டுக்கு சென்ற காதலரை நினைத்து அழுதாமையால் கண்ணின் அழகு இழந்து நறுமலருக்கு நாணி விட்டன. சாலமோன் பாப்பையாவின் உரை. பிரிவை பொறுத்துக்காத சிறுமை என்னோடு இருக்க பிரிவை பொறுத்து கொண்டு தொலைவில் சென்று அவரை எண்ணி அழுவதால் கண்ணின் ஒளி இழந்துவிட்டன. முன்பு கண்களை கண்டு வெக்கப்பட்ட மனமலருக்கு இப்பொழுது கண் வெக்கப்பட்டு விட்டன. கலைஞரின் உரை. பிரிவு துன்பத்தை நமக்களித்துவிட்டு நெடுந்தொலைவு சென்று விட்டாரே என்று வருந்திடும் காதலின் கண்கள் அழகிழந்து போய் மலருக்கு பின்னால் நணுங்கி கிடக்கின்றன. இரண்டாவது குறள், நயத்தவர் நல்காமை சொல்லுவ போலும் வசந்து பணி வரும் கண். மு வரதராசன் உரை. வசல நிறம் அடைந்து நீர் செறியும் கண்கள் நம்மை விரும்பிய காதலர் நமக்கு அன்பு செய்யாத தன்மையை பிறருக்கு சொல்வான் போல் உள்ளது. சாலமோன் பாப்பையாவின் உரை. வசந்து நீர் சிந்திய கண்கள் நான் விரும்பியவர் என்னை விரும்பவில்லை என்பதை பிறருக்கு சொல்லும் போலும். கலைஞரின் உரை. பசல நிறம் கொண்ட நீர் பொழியும் கண்கள் விரும்பிய காதலர் அன்பு காட்டவில்லை என்பதை சொல்லி காட்டுகின்றன. குறள் 3, தனந்தாமை சால அறிவிப்பா மேலும் மணந்தால் விங்கியதோல். மு வரதராசன் உரை. குளிர்ந்த காலத்தில் மகிழ்ந்து புரிந்திருந்த தோல் இப்பொழுது மெலிந்து காதலருடைய பிரிவை நன்றாக அறிவிப்பை போல் உள்ளன. சாலமோன் பாப்பையன் உரை. அவர் என்னை மணந்த பொழுது இன்பத்தால் பருந்த என் தோள்கள் இன்று மெலிந்து அவர் என்னை பிரிந்திருப்பதை மற்றவர்களுக்கு தெரிவிக்கும். கலைஞரின் உரை. தழுவி கிடந்த பொழுது புரிந்திருந்த தோள்கள் இப்பொழுது மெலிந்து காணப்படுவது காதலின் பிரிவை அறிவிப்பதற்கான போலும். குறள் 4, பணம் தீங்கி பயன் நேடி சேரும் துணை நீங்கி தோல்கவின் வாடிய தோல். மு வரதராசன் உரை. துணைவர் விட்டு நீங்கியதால் பழைய அழகு கெட்டு வாடிய தோல் பருத்த தன்மை கொண்டு மெலிந்து வளையல்களும் அழகச் செய்கின்றன. மு சாலமோன் பாப்பையாவின் உரை. அவர் என்னை பிரிந்ததால் பழைய இயற்கை அழகு இழந்த என் தோள்கள் இப்பொழுது வளையல்களும் கடலும்படி மெலிந்து கிடக்கின்றன. மு கலைஞரின் உரை. பருத்திருந்த பருவத்தோள்கள் பழைய எழில் குலைந்து பசும்பொன் வளையல்களும் கலன்று விழுகின்றன காதலனை பிரிந்து வாடுவதன் காரணமாக. குறள் 5, கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியோடு தோள்கவின் வாடிய தோல். மு வரதராசன் உரை. வளையல்களும் கலன்று பழைய அழகு கொண்டு வாடிய தோள்கள் என் துன்பம் உணராத கொடியவரின் கொடுமையை பிறர் அறிய சொல்கின்றனர். சாலமோன் பாப்பையாவின் உரை. வளையல்கள் கலல முன்னைய அழகை இயற்கை அழகையும் இழந்த என் தோள்கள் கொடிய அவரின் கொடுமையை பேசுகின்றன. கலைஞரின் உரை. வளையல்களும் கலன்று விழ இந்த அழகையும் இந்த தோள்கள் என்னை பிரிந்திருக்கும் காதலரின் கொடுமையை ஊருக்கு உரைக்கின்றன. குறள் 6, தொழியோடு தோல் நெழுகிய நேவால் அவரை கொடியவர் என குறள் நோந்து. மு வரதராசன் உரை. வளையல் கலன்று தோளும் மெலிவுடைவதால் அவரை காண்போர் காதலரே கொடியவர் என்று கூறுவதை கேட்டு விரும்புகின்றேன்.
சாலமன் பாப்பையாக உராய் வளையர்கள் கலன்று தோளும் வெளிய அவரை கொடியவரா கொடியவனவர் என்று அவரை நொந்து பேசுவதை கேட்டு நான் வருந்துகிறேன் கலைஞறிகின்றேன். என் தோளும் மெலிவதையும் வளையல் கலன்று விழுவதையும் காண்போர் என்னுடைய இரக்கமற்றவர் என ஏம்புவது கேட்டு இதயம் நொந்து போகிறேன். குறள் 7. பாடு பொருதியோ நெஞ்சு கொடியவர்கென் வாடு தோடா ஊசல் உரைத்து. மு. பரதரசன் உரை. நெஞ்சே, கொடியவர் என்று சொல்லப்படுகின்ற காதலருக்கு என் மெலிந்த தோள்களின் ஆரவாரத்தை உணர்த்து அந்த உதவியால் பெருமை அடைவாயோ. சாலமன் பாப்பையன் உரை. நெஞ்சே, கொடியவராகிய அவரிடம் சென்று என் மெலியும் தோள்களினால் ஏற்பட்டுள்ள வெற்றுரைகளை சொல்லி நீ பெருமைப்படுவாயோ. கலைஞருரை. நெஞ்சே, இரக்கமற்று என்னை பிரிந்திருக்கும் அவரை வாடி வதங்கும் என் தோள்களின் துன்பத்தை உரைத்து பெருமை அடைய மாட்டாயோ. குறள் 8. முயங்கிய கைகளை பூக்க பசந்து பைந்தேடி பேதை நூதல். மு. வரதாசன் உரை. தழுவிய கைகளை தளர்ச்சியடைய உடனே பைந்தேடி அணிந்த காதலியின் நெற்றி அதுவல்ல அவ்வளவு சிறீராகிய பிரிவையும் பொறுக்காமல் பசலை நிறமடைந்தது. சாலமன் பாப்பையாவின் உரை. முன்பு அவளை நான் இறுக்கி தழுவி அது அவளுக்கு வருத்தம் தருமோ என்று மெல்ல கையை விட அதற்கே பொன் வளையல்களை அணிந்து அப்பேதை நெற்றியின் நிறம் ஒளி குறைந்ததோ. கலைஞரின் உரை. இருக தழுவியிருந்த கைகளை கொஞ்சம் தளர்த்தவே அந்த சிறு இடைவேளையும் பொறுத்து கொள்ள முடியாமல் காதலியின் நெற்றி வசலை நிறம் கொண்டு விட்டதோ. குறள் 9. முகங்கிடைத்து தன் வழி போல பசப்புற்ற பேதை பெருமலை கண். வரதாசன் உரை. தழுவதற்கு இடையே குளிர்ந்த காற்று நுழைய காதலியின் பெரிய மலை போன்ற கண்களும் பசலை நிறம் அடைந்தன. சாலமன் பாப்பையன் உரை. அப்படி நான் கையை மெல்ல எடுத்தால் நான் எங்கள் தழுவலுக்கு இடைவெளியே கூட பொறுக்காமல் அவளுடைய பெரிய குளிர்ந்த கண்கள் நிறமிழந்தன. அப்பொழுது அவை எப்படி இருக்கின்றனவே. கலைஞரின் உரை. இருக்க தழுவியிருந்த பொழுது இடையே குளிர்ந்த காற்று நுழைந்ததால் அதையே ஒரு பிரிவு என கருதி காதலியின் அகன்ற நீண்ட கண்கள் பசலை நிறம் கொண்டன. குறள் 10. கண்ணினின் பசப்போ பருவல் எய்தின்றோ ஒன்றுதல் செய்தது கண்டு. மு. வரதராசன் உரை. காதலியின் ஒளி பொருந்திய நெற்றி பசலை நிறம் உற்றதை கண்டு அவளுடைய கண்களில் பசலையும் துன்பமும் அடைந்துவிட்டது. சாலமன் பாப்பையன் உரை. குளிர்ந்த சிறு காற்று இடையே நுழைந்ததைக் கண்டு நெற்றி நிறைய வேறுபாடு அடைந்தது. அதை மென்மையை பார்த்து வெட்கப்பட்ட கண்ணும் துன்பமே உற்றதே. கலைஞரின் உரை. பிரிவு துயரால் பிறை நூதல் பசலை நிறமடைந்து கண்டு அவளது கண்கள் பசலையும் பெருந்துன்பமும் அடைந்து விட்டது. இன்றைக்கி நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிக்கணும் நம்புகிறேன். இது போன்ற தகவலை தெரிஞ்சிருக்க உங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள், இடையே இருந்தாலும் மற்றவரிடம் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.